வணக்கம் நண்பா. பாம்பன் பாலத்தில் பிடிச்ச 3 பாறை மீனை பாலாவை ஏலத்தில் விற்க போகிறாப்புல. இந்த மீன்பிடி தடை காலத்தில் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்கிறத லைவாக பார்ப்போம். 650 660 ஆமா உள்ள 660 ரூபா பாறைகள் 660 ரூபா 660 கிடைக்க 670 ரூபா 680 700 ரூபா 10 710 ரூபா 720 730 740 750 750 ரூபா பாறை தூண்டி பாருடா 750 ரூபா மீன் எடுக்க மாட்டேங்க 760 ரூபா 760 ஒரு நேரம் நார்மலாக 600 ரூபா போகிற பாறை இன்னைக்கு 760 ரூபாய்க்கு போயிருக்கு நண்பா.